ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் 2 பேர்த்துக்கு ஒரு சேலஞ்சு. அது என்ன சேலஞ்சுனா தும்மல் சேலஞ்சு. நான் என்ன பண்ணாலும் தும்மக்கூடாது. நான் அப்படியே தான். அவங்க தும்மிட்டாங்கன்னா பார்த்துக்கோங்க, பச்சை மிளகாய் அண்டு சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் சாப்பிட்றணும். அவங்க வந்து தோத்துட்டு இதை சாப்பிடல அப்படின்னா அவங்க தோத்துட்டாங்கன்னு அர்த்தம். ஓகேவா? பச்சை மிளகா 2 பேர்த்துக்கு மேலே இந்த சேலஞ்சே. நான் தும்மிட்டாலும் நான் இந்த பச்சை மிளகா சாப்பிடணும். அப்படி நான் சாப்பிடலைன்னா அது நான் தோத்துட்டுன்னு அர்த்தம். சாப்பிட்டுட்டுனா நான் தும்மிட்டு நான் ஜெயிச்சிட்டுன்னு அர்த்தம். ஓகேவா? அதெல்லாம் பெருசாத்தான் இருக்குது. திங்க போறது எப்படி நீ தான். ஸ்டார்ட். ஃபர்ஸ்ட் நானு. இது நான் தான் மூக்கு விடணும், நீ எல்லாம் விட்டக்கூடாது. நம்ம பெருசா எல்லாம் மூக்குல இருந்து வெளியே எடுத்துட்டுனா அடுத்து நான் தான் விடணும். அதையே சொல்லிட்டா ரொம்ப நேரம் வச்சுட்டு இருக்க கூடாது. ஓகே? விட்டதான் எடுத்துருவேன். இரு, நான் விடவே இல்லை. நீ பாருங்க. சரி இரு, அசையக்கூடாது. பாருங்க, அசையுது. அப்படியே சிரிப்பு தலை கண்ணு தனியா வருது. நான் இப்ப இரு. நல்லாவே விடல நான். சரி விடு, என்ன குடும்பம் ஃபர்ஸ்ட் இப்போ என்ன இழுக்கிற? யோகாசனம் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ ஒரே இதுலயே வரப்போகுது பாரு. பார்க்கலாம். குமி கொஞ்சம் விடவே இல்லை. பைத்தியம். மூக்குல விடு, மூக்குள்ள உள்ள விடு. அது எத்த சோர்ஸே வெச்சு கூட வெச்சு தும்மா. அதா நல்ல தனியா வந்துச்சு. உனக்கு எது? உனக்கு நான் உனக்கு மூக்குல விட்டதானே எனக்கு எடுத்து விட்டது தெரியல. உனக்கு எது? உனக்கு அது இல்ல, இது. அதுக்குள்ள ரொம்ப விட்டுறாது, மாட்டிக்கோ. சரியா? அப்படியே இந்த முக்கா அந்த முக்கா காதுல விட்டுறதா அது லூசு. சதக்கணும் குத்திட்டேன். மூக்குல சளித்த மூக்குல சதக்கணும் குத்திட்டேன். முள்ளு வரலாம். சரி, நம்ம இதுதான் விடணும்னு இல்ல, எது வேணாலும் விடலாம். ஓகேவா? அதெல்லாம் உள்ள மூக்குல போவாது. நான் ஏன் இஷ்டம் பா. நான் எப்படி இங்க பாரு, அந்த பச்சை மிளகாய் கூட எடுத்து உள்ள துருத்துவேன். அதெல்லாம் நீ எதுவும் கேட்க கூடாது. சரியா? கண்ணு முடிக்கும். இன்னைக்கு விடுற வீடு தும்மல் கிம்மல் எல்லாமே வெளியே வர போகுது. சரியா? மூக்குக்குள்ளே போவே இல்லை பாரு. அந்த மீசை ஃபர்ஸ்ட் நீ எடு. அந்த மீசை எடு. ஏய் இரு. இதான் என்னது? விடு. எதுக்கு அத்தனை எடுத்து விடுற? நீ கம்முன்னு இரு. அது உண்ணுது. ஆமா, சைஸ் பெருசா இருக்குது பார்த்து. மூக்கு பெருசா இருக்குது அதனால இது. என் மூக்கு சின்னதா இருக்குது அதனால இது. பாத்துக்கோங்க, சைஸ் பாத்துக்கோங்க. மூக்கு பெருசா தெரியுதா? மென்டல். கட்டு.
தும்மு. ஒரு டைம் தான் விடணும். இல்ல வரல. சரிந்தா சொன்னா கம்பியாட்டு எடுத்து குத்தாத சொன்னா அப்படியே குத்திக்கும். சரி கம்மியாட குத்த மாட்டாங்க. வேற இவ்வளோ ஒட்டுமா இல்லை இவ்வளோ ஒட்டுட்டுமா இல்லைன்னா அங்க என்னத்த நீ பாக்குறீங்க விடு. நீ ஊசியாட்டு இருக்குது அது. ஆமா வா இரு இரு இரு. உனக்கு கும்பல் சொன்னா வேற இருந்தா இதையாவது எடுத்துக்கோ. அது கூட விடு. அதுவும் உங்க பாருங்க எப்படி ஊசியாட்டு இருக்குன்னு இதை போய் இப்படி கொத்திங்க உங்களுக்கு அது ஏறிடுச்சுன்னா என்னது சின்ன பிள்ளை தரமா இல்ல. சரிதா இந்த பக்கம் பெருசா இருக்கு. நீ என்ன பண்ணாலும் வராது. சரி இப்ப எனக்கு நீ என்னதான் மூக்கு விட்டு ஆட்டு எனக்கு தும்மலே வராது. பார்க்கலாம். அதுதான் லாடு குணத்தை மூக்கு விட்டா இது நிஜமானவே சொல்றேன். இப்ப நான் பண்றது எனக்கு சக்சஸ் ஆகும். பாருங்க எப்படியே அந்த பச்சை மிளகா ரெடியா இருக்குது. இவன் தான் சாப்பிடுன்னு ரெண்டு மூக்குலயும் விடு. ரெண்டு மூக்குலயும் எப்படி விடுறது? இவனே வந்து வலிக்கு மாட்டுறான். இரு புருப்புன்னு இருக்கு. சி ஏய் பிச்சு புடு பிச்சு. மூக்குல நீங்களே பாருங்க. இது மூக்கா என்னன்னு கிணறான்னு பாருங்க. இந்த முடி தலையில தான் இருக்குன்னு பாப்பாங்க. அந்த மூக்கு பூரா இவ்வளவு முடி பாருங்க. லூஸ் மாதிரி ஐயோ மூக்கு லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்காது. எதுவுமே இல்ல. நல்லா தானே இருக்கு. காட்டிங் தாண்ட ரொம்ப நேரம் டைம் பண்ணக்கூடாது. சரியா? ரொம்ப நேரம் பண்ணிட்டு இருந்தோம். மூக்கு விட்டு ஆட்டி போடணும். தும்ப கூடாது தும்ப கூடாது. தும்ப தும்மிட்டா எப்படி இருந்துச்சாலும் ஜெயிச்சுட்டா. அது மட்டும் இல்ல தும்முந்து மட்டும் இல்ல இந்த பச்சை மிளகாய் சாப்பிடணும். வெங்காயம் மட்டும் எடுத்துக்கிறேன். அப்படியெல்லாம் இல்ல பச்சை மிளகாவும் சாப்பிடணும். அப்பதான் இது ஐயோ அந்த இந்த பச்சை மிளகா பிச்சுட்டு இருந்த செடியில தான் யாரும் அவங்க இது பண்ணிட்டு எல்லாம். ஐயோ எப்படிதான் இருந்தீங்கன்னு தெரியல. செம்ம காரமா இருக்குது. சாப்பிட்டே ஆகணுமா? சாப்பிட்டே தான் ஆகணும். அப்படி சாப்பிடலைன்னா இவன் தோத்துட்டா நான் ஜெயிச்சு. ஒத்துக்கிறியா? தும்மல் வேற வைக்க விட மாட்டேன். தும்மல் நீ தும்மிட்ட அவ்வளவுதான். சேலஞ்ச் முடிஞ்சிருச்சு. இது நீ சாப்பிடணும். நீ இதை சாப்பிடலன்னா நான் தான் ஜெயிச்சுன்னு இருக்கேன். நீ ஃபுல்லுமே சாப்பிட்டுட்டுனா நீ தான் வின்னர். நீ அப்படி சாப்பிடலன்னா நான் தான். ஓகேவா? இப்ப நீ தும்மல் சொன்னல தும்மிட்டு இதை சாப்பிடணும்.
ஒத்துக்கிறியா இல்லைனா வாயில ஊத்துது. வருவான் இருங்க, அவனால தாங்க முடியல. நம்மளுக்கு எதுக்கு இந்த வேலை, கம்முன்னு போய் தூங்கிட்டு இருக்கலாம்ல. சீக்கிரமா இதுலயே பார்த்துக்கோங்க யார் வின்னர்னு சொல்லி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒத்துக்கிறியா? தண்ணி குடிக்கிறதுக்கு போயிருப்பாங்க. ஆமா சாப்பிடல, ஒண்ணுதான் சாப்பிட்டுச்சு காரம். ஒத்துக்கிறியா? ஒத்துக்கிறியா? நான் ஜெயிச்சுட்டேன். வெறி இப்பதான் அதிகமாகுது. தும்மல் வராம வராம ரொம்ப என்னையங்க நீ வர. சரி இது முடிஞ்சிருச்சா? ஓகே இந்தா. சரி அவன் ஆசையை நம்ம நிறைவேற்றணும். காரமே சாப்பிட்டதுல நீ எங்கெங்க விட்டு ஆட்டப்போ. அங்கெல்லாம் தொடாது எரியும். அப்புறம் ஊத்துல போட்டுயா மா லூசா மணி. இதுதான் ஏதோ ஒண்ணு விட்டு 2 பச்சை மிளகா தெங்க வைக்கிற மாதிரி எப்படியே தப்பிச்சுக்க பார்த்தா வேண்டி விட மாட்டாமாட்டிருக்கு. உள்ள போவே இல்ல. வராது, என்ன பண்ணாலும் எனக்கு தும்மல் வராது, கண்ணு தண்ணி தான் வரும். ஏய் மறுபடியும் தான் பாருங்க, இந்த கம்பி ஆட்டி எடுத்துக்கிட்ட நீ இந்த மாதிரி வேண்டாங்கிற குத்தனா கூட ரத்தம் வந்துடும். எந்த பக்கம் போகுது? நீ என்னதான் விட்டாலே எனக்கு வராது, கம்பியாட்டு இருக்கிறது வேண்டாம். புறவே இல்லாம என்ன அடிக்கிறியா? எங்கிட்ட வேலைக்காது. பச்சை எடுத்து வாயில வச்சிருவேன். நீ என்னதான் மூக்கு சளித்தான் வரும், தும்மல் வராது. போதுமா? என்ன? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ நம்ம ஸ்டாப் பண்ணிடலாம். முடிஞ்சது. நாளைக்கு பார்க்கலாம். ஏதோ சொல்றேன்னா சொல்லிடு. உன்னுடைய இந்த பிள்ளைக்கு தும்மல் வர வைக்காம நான் விட மாட்டேன். இன்னொரு டைம் நான் போட்டி வைப்பேன் பாரு. காசு வச்சு பச்சை மிளகா இன்னும் இது பெருசு பெருசா சகப்பா பச்சை சகப்பா இருக்குது. இந்த மாதிரி ஐயோ அதை விழுந்துச்சு. நல்லா சகப்பா இருக்கிற மாதிரி வச்சு வாயில் வச்சு நான் தெங்க பாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. பதட்டத்தில் எனக்கு என்ன பேசுறதுன்னே தெரியல. பாவம் பயப்புள்ள வாயெல்லாம் வெந்து போயிடுச்சு. பாய்.